சனிக்கிழமை அமாவாசை என்ன சமையல் பார்த்தீங்கன்னா சுட சுட சோறுங்க, சூடான சோறு, தக்காளி வதக்கி வச்சுருக்கோங்க, பச்சைப்பயிறு பீக்கங்காய் போட்டு பொரியல் செஞ்சுருக்கோங்க. பச்சைப்பயிறு வந்து நல்லா முளைக்கட்டினதை போட்டிருக்கோம். பீக்கங்காய் போட்டு கூட்டு பணியாரம் செஞ்சிட்ருக்கோங்க. சூப்பராக பணியாரம் வந்திருக்குங்க. நிறைய சின்ன வெங்காயம் கேரட் போட்டு செஞ்சுருக்கோம். வாங்க பணியாரம் பண்ணலாம். கத்திரிக்காய் வதக்கி வச்சுருக்கோங்க. கத்திரிக்காய் பொரியல் எல்லாம் தயாராக இருக்கு. வாங்க சாப்பிட்லாம்.